எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் ஈஸி டு ஃபிஷிங் சென்னை. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பண்ணோம்னா நேஷ்னல் ஃபிஷிங் டேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டைவாவோட ஜஸ்ட்ரான் அதோட பன் வாங்கியிருக்கோம். பன்னுன்னு சொல்லலாம், நெக்ஸ்ட் வந்து மோனோஃபிலம் லைனும் சொல்லலாம். ஸோ அதை தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். வந்து 4 பன்னு வாங்கியிருக்கோம். இதோட லைன் வந்து கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 60 mm, 37 kg வரையும் நம்ம இதில் ஃபிஷ்ஷை பிடிக்கலாம் இதில். ஸோ இது ஒரு நல்ல பன்னு. ஆல்ரெடி நம்ம வந்து பேரமுண்டி பிடிச்சிருப்போம் ஒரு லைனில். ஸோ அதுக்காக தான் இந்த லைனில் தான் பிடிச்சோம். ஸோ அதுக்காக தான் இந்த லைனை வாங்கியிருக்கோம். ஸோ இதோட கெப்பாசிட்டியை நம்ம ஃபிஷ் ஆன் பண்ணும்போது பார்க்கலாம்.